உதயநிதி ஸ்டாலின் இந்தியா முழுவதும் தொடர்ந்து எதிர்த்து வருகிறது. இப்போ திரும்ப அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. பிரதமர் முக்தி பாரத் பிரதமர் பேசினாங்க. அண்ணா தான் நானும் பேசியிருக்கேன். அவருக்கு நான் பேசுறது தவறு, பிரதமர் பேசுறது தவறு தானே அப்படிங்கிற மாதிரி அவரோட அண்ணா அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இந்த மோடி சமுதாயத்தை இழிவுபடுத்திட்டு ஒரு 6 மாதம் காலம் எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்தாரு. நான் அப்படி சொல்லலை, நான் இப்படி சொன்னேன், இப்படி சொன்னேன், அப்படி சொன்னேன். ஃபைனலாக என்னாச்சு? பதவி பறிப்போச்சு. அதை தாண்டி என்னாச்சு? சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா, ராகுல் காந்தி நிரபராதி இல்லை, ஆனால் ஒரு பதவி நீக்கம் செய்து மறுபடியும் ஒரு தேர்தலை கொண்டு வந்து வாக்காளர்களுக்கு தொந்தரவு கொடுக்க உச்சநீதிமன்றம் விரும்பவில்லை, அதற்காக அந்த பதவியை திரும்ப கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதையே தான் இவர் ஜூனியர் ராகுல் காந்தி சீனியர்னா எப்படி நார்த் இந்தியாவுக்கு ராகுல் காந்தி இருக்காரோ சவுத் இந்தியாவுக்கு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின். அதனால தான் நிறைய ஆன்லைன் கமெண்ட்டை பார்க்குறேன். நார்த் இந்தியாவோட பப்பு ராகுல் காந்தி, சவுத் இந்தியாவோட பப்பு உதயநிதி ஸ்டாலின், ஜூனியர் ராகுல் காந்தியாவே வேலைப்பாடு.